Hi friends, நம்ம இன்னைக்கு சூப்பர் சேனல்ல எப்படி அழகா வித்தியாசமா பூக்கள் கட்டுறது பார்க்க போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள போலாம். இப்போ எப்படி கட்டலாம்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பூ எடுத்து வச்சுங்க, திருப்பி இன்னொரு பூ எடுத்து வச்சு எப்போதும் கட்டுறது போல ரெண்டு முடிச்சு கட்டணும். இப்போ அடுத்தது இன்னொரு பூ எடுத்து வச்சு இந்த சைடில் கீழே வச்ச பூவோட அதுக்கப்புறம் இந்த முனையில் உள்ளது அதேமாரி கீழே இன்னொரு பூ வச்சு அதை வந்து இந்த பக்கத்தில் உள்ள பூவோட இதுமாரி நீங்கள் ஒன்று ஒன்றா வச்சு கட்டணும். பார்த்துக்கணுங்களா, இந்த கீழே உள்ள பூவோட சுற்றணும். அதுக்கு ஒரு பூவை வச்சு அதுக்கப்புறம் இன்னொரு பூவை எடுத்து கீழே வச்சு மேலே உள்ள காம்பு பூவோட சுற்றினோம்னா உங்களுக்கு இப்படி கிடைக்குது. இதே போல் எல்லாத்தையும் கட்டிட்டு கட்டியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் கட்டி ட்ரை பண்ணி பாருங்க. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. பின்னாடியும் முன்னாடி ஒண்டர்ஃபுல்லா இருக்கு. நீங்க இது தலையில வச்சுட்டீங்கன்னா பார்க்கவே அழகா இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.